வணக்கம், வெல்கம் டு சுபாஷ் சமையலறை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க, சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு மழை வந்து காட்டுன்னு காட்டுது. இந்த ஒரு வாரமாவே ரொம்ப இதுவா இருக்கு. நல்லா ஊட்டி கொடைக்கானல்ல இருக்க மாதிரியான குளிர் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போய் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல எல்லாம் பாக்குறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க சென்னையில இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க ஏரியாவில் பெருசா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா ரோட்ல பாதி அளவுக்கு தண்ணி ஃபுல்லுமே இருக்கு. ரெண்டு சைடு ரோட்லயும் பக்கத்துல ஒரு கடை இருக்கு. அதோட அந்த பேனர்லாம் பாத்தீங்கன்னா தடன்னு அப்படி ஆடுது காத்து. அந்த அளவுக்கு அந்த மாடியில இருக்க தண்ணியும் பாருங்களேன், கடல்ல அலை வர மாதிரி இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. காலையில் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஃபுல்லும் பனிமூட்டம் மாதிரி கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் என்ன இருக்குன்னே தெரியல. அந்த அளவுக்கு நல்ல மழை பெஞ்சிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நிற்கவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது கிளைமேட். ஸோ வாங்க இப்போ நம்ம போய் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்களா, வெதர் வந்து செம்மையாக இருக்குது. நல்லா எடுத்து போர்த்திட்டு தூங்கிட்டே இருக்கேன். என்னால் வீடியோஸ் கூட போடல, அவ்வளோ ஒரு குளிர். ஏதோ அவசரமாக கீட்டோ சமையல் தான் முக்கால்வாசி. ஹஸ்பண்டுக்கு டெய்லியுமே கீட்டோ சமையல் தான். நானும் அப்படி மட்டும் குளிராக இருக்கனால நடுவில் உருளைக்கிழங்கு வச்சு அது எதுன்னு சாப்பிட்டுட்டோம். ஸோ அதனால சீட் மீல் மாதிரி ஆகிப்போச்சு. அவருக்கு வந்து கட்டாயமாக அதுதான் சாப்பிடணுங்கிறனால அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்துட்டு இந்த மாதிரி கிளைமேட்லாம் இருந்துட்டு வந்துச்சுன்னா நமக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி டக்குன்னு சளி, இருமல், ஜுரம் அந்த மாதிரி வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இம்யூனிட்டி பூஸ்டர் மாதிரி சூப்பராக டேஸ்டாக ஒரு சூப் தான் இன்னைக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்துட்டு நல்லா வெள்ளை பூண்டும் இஞ்சியும் சேர்த்துட்டு ஒரு சூப் நல்லா இந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும் சாப்பிட்டோம்னா டேஸ்டாகவும் இருக்கும். இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் மாதிரியும் நமக்கு வேலை பார்க்கும். அந்த சூப்பு ரொம்ப ஈஸியான ஒரு சூப் ரெசிபி தான். நிறைய பேருக்கு தெரியுமா இருக்கும். நான் என்னோட வெர்ஷன் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ முதல்ல நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு கடகடன்னு சூப் செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 15லேருந்து 20 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா இவ்வளோ நீல இஞ்சியை தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடியாக கிடையாது. ரெண்டுத்தையும் வந்து நம்ம இப்போ சாப்பரில் போட்டு எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் நல்லா குறப்பாக அரைச்சது தான். நீங்கள் உங்ககிட்ட இடிக்கிற கல் இருந்ததுன்னா அதில் ஒன்றும் அதிகமாக இடிச்சு வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எடுத்திருக்கேன். சூப்புக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர், அதை கரைச்சிக்கிறதுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். மொத்தமே 3 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அதுல தான் கொஞ்சம் கார்ன்ஃபிளவர் கலக்கிறதுக்கும் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இந்த எதுவுமே போடாமையே கூட செய்யலாம். நம்ம கேரட், கேப்சிகம் 2 கலர் எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் சாப்பிட்ற நம்ம குடிக்கிறப்ப நடுவில் கிரன்ச்சியாக ஏதாவது தட்டுப்பட்டதுன்னா நல்லா இருக்கும் இல்லையா? அதனால சும்மா கொஞ்சமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேரட், ரெட் கேப்சிகம், அப்புறம் கிரீன் கேப்சிகம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. இது போக நமக்கு பட்டர் தேவைப்படும். பட்டரோ நெய்யோ எண்ணெயோ அதுதான் நமக்கு தேவை. ஸோ உப்பு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு. முதல்ல நான் என்ன பண்ணலாம், இந்த பூண்டும் இஞ்சியும் நம்ம இந்த சாப்பரில் போட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். இந்த சாப்பரில் வெள்ளைப்பொடியும் இஞ்சியும் போட்டுட்டு நம்ம நல்ல பொடியாக அது பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து மிக்சியில் பேஸ்ட்டாக கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து நம்ம ஃப்ரை பண்ணோம்னா இது கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் ஆயிரும். அப்போ சாப்பிட்றப்ப நமக்கு மொறுமொறுன்னு அந்த சூப்புக்கு நடுவில் தட்டுப்படும். அதனால தான் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்க போகிறேன். இல்லை பசங்க அந்த மாதிரி போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் நல்லாவே பேஸ்ட் மாதிரி கூட மிளகையும் சேர்த்தே கூட நீங்கள் மிக்சியில் அரைச்சிடலாம். ஸோ இதை ஜஸ்ட் நம்ம இப்போ பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டேன். இருக்கட்டும், அது ஒரு பிளேட்லேயே இதையும் மாற்றிடலாம். ஸோ நல்லா பூண்டு வாசனையோட சூப் சூப்பராக இருக்கும். இது ஆக்சுவலாக ஜிஞ்சர் கார்லிக் சூப் தான். கட்டாயமாக ஒரு 2-3 நாள் தொடர்ந்து செஞ்சு கொடுங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு. ஏன்னா இந்த தண்ணியுமே கூட இப்போ நம்ம என்னதான் இது பண்ணாலும் கொஞ்சம் இந்த மழை இதெல்லாம் இருக்கனால ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால தண்ணியும் நல்லா சூடு பண்ணி ஆற வச்சு கொடுங்க. ஒருவேளை ஆரம் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, அப்படியே கூட குடிச்சிக்கலாம். நார்மல் வாட்டர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் ஏஞ்சதுமே கொஞ்சம் ஜீரகம் போட்டு கூட கொதிக்க வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அந்த மாதிரி இந்த மழை காலத்துலாம் கொஞ்சம் சூடாக தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பட்டர் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். நம்ம லாஸ்ட்டாக சூப்பில் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு போட்டுக்கலாம். ஸ்டார்டிங்காக இதை வதக்கிறதுக்கு வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா பட்டர் அப்படியே டைரெக்டாக போட்டோம் அப்படின்னா கருகுன மாதிரி ஆகிடும். அதனால லாஸ்ட்டாக வந்து நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி பட்டர் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி சூப் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கார்ன்ஃப்ளவரையும் கூட இந்த தண்ணியில் கரைச்சி வச்சிடலாம். 3 கப்பு தண்ணியில் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இந்த 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை கரைச்சி வச்சிடலாம். அதெல்லாம் போட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை சேர்த்துட்டு
திக்னஸ் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியா சூப் வேணும்னா கம்மியா சேர்த்துக்கோங்க. கலந்து வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ பார்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் ரொம்ப திக்கா வேணும், நல்லா ஸ்பூன்ல எடுத்து குடிக்கிறதுக்கு திக்கா வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட ஒரு 1/2 டீஸ்பூனோ 1 டீஸ்பூனோ கார்ன்ஃபிளவர் கூட சேர்த்துக்கலாம். அதை வந்து நம்ம செய்யறப்ப தெரியும் நமக்கு கன்சிஸ்டன்சி. அதை பார்த்துட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சரியா? அப்போ ஸோ நமக்கு கார்ன்ஃபிளவர் அது ஸ்லரியும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸோ சப்ளை இல்லை, ராத்திரிலேருந்து இன்வெர்டரில் ஓடிட்டு இருக்கு, மறந்து போய் நான் அதை அப்படியே ஆன் பண்ணுறேன். ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனல் இப்போ தான் யாராவது புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 1000 பேராவது பார்க்குறீங்க, ஆனால் லைக்ஸ் பார்த்தீங்கன்னா 30-40 கூட வர்றதில்ல. ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் தட்டி விடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா லைக்ஸ் எவ்வளோ சீக்கிரம் நிறைய கிடைக்குதோ அந்த அளவுக்கு வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷனில் வரும், கூட கொஞ்சம் பேர் பார்ப்பாங்க. அதனால தான். ஸோ இது ஒரு சின்ன ஹெல்ப்பாக நினச்சிட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மறக்காமல் இந்த தடவை தட்டி விட்டுருங்க. ஸோ இப்போ இது சூடாகட்டும். நம்ம இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில், கடலை எண்ணெய், நெய் அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம பக்கத்தில் கேமராவை மாற்றிக்கிறேன், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்க, இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதை துடைக்காம நான் எண்ணெயை ஊற்றிட்டேன், அதனால படப்படப்படன்னு தெரிக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எண்ணெய் சூடாயிடுச்சு இல்லையா, முதல்ல பூண்டு இஞ்சியும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் ஆற அளவுக்கு இதை வதக்கிடலாம். ஊத்துனதுல பாருங்க எண்ணெய் தெரிச்சிருச்சு. ஸோ நல்லா வதங்கி பூண்டு இஞ்சி வாசனை நல்லா கமகமன்னு வருது. இந்த ஸ்டேஜில் இந்த கேரட்டு கேப்சிகம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பலாம் வதக்க வேண்டாம், ஜஸ்ட் நமக்கு கிரன்ச்சியாக தட்டுப்பட்டா போதும். அதனால ஜஸ்ட் 1 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம பாக்கி இன்க்ரீடியன்ட் சேர்த்துடலாம். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துடலாம். இது கூடவே இப்போ சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா பார்த்துட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஸோ நல்லா 2-3 நிமிஷமாக கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கலக்கி வச்சுருந்தோம் இல்லையா கார்ன்ஃப்ளவர், அதை சேர்த்துடலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மிளகுத்தூளும் பெப்பர் தூளும் சேர்த்துடலாம். உப்பு பார்த்தேன் கம்மியாக இருக்குது, ஸோ எடுத்து வச்சுருந்தா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பாக்கி வச்சுருந்த பெப்பரும் ஜீரகமுமே கூட போட்டுட்டேன். பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. சூப்பும் லைட்டாக திக்காக இருக்குது. இது கூட இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டர் சேர்த்துடலாம். பட்டர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஸோ இதெல்லாம் 2 நிமிஷம் கொதிச்சிச்சு. லாஸ்ட்டாக மல்லி இலை சேர்த்துடலாம். கன்சிஸ்டன்சி பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக தொண்டைக்கும் இந்த குளிருக்கும் இதமான ஒரு சூப், இம்யூனிட்டி பூஸ்டர் சூப் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து மேலே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு சர்வ் பண்ண போகிறேன். ஏன்னா சூப்பு கூட கொஞ்சம் மொறுமொறுன்னு ஏதாவது இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் பசங்களுக்கு வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா பிரெட் பீசஸ் இருந்ததுன்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா நெய்யில் வறுத்துட்டு மேலே போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சூப்பு. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஸோ நல்ல பூண்டு வாசனை மிளகு வாசனையோட கமகமன்னு சூப்பராக இருக்குது. கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா ஓகே, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கஞ்சி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி மீடியமான பதத்தில் இருந்தது அப்படின்னா நமக்கு
குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதே மெத்தட்ல நம்ம வாழைத்தண்டு சேர்த்து கூட செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கு. மிளகெல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளவு காரம் தேவையோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஸ்பைஸ் வந்து நீங்க கூட கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து திட்டமா இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆப்டான ஒரு ரெசிபி இன்னைக்கு உங்க கூட எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோப் உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.